உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன்ஸ் தான் பார்க்க போறோம். மைக்ரோவேவ் ஓவன் ஸோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு ஐட்டம் கிச்சன் அப்ளையன்ஸை பொறுத்தவரையில. ஏன்னா மைக்ரோவேவ் ஓவன் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஃபாஸ்ட் அண்ட் எஃபிஷியன்டா குக் பண்றதுக்கும் ஸ்மார்ட்டா குக் பண்றதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ராடக்ட். கேக் பேக் பண்றதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மைக்ரோவேவ் ஓவன்ல டீஃப்ரோஸ்டிங் பண்றதுக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி கிரில் ஐட்டங்களை பண்றதா இருக்கட்டும், நிறைய விஷயங்களுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. மைக்ரோவேவ் ஓவன் ஸோ இந்த ஒரு சர்டன் ப்ராடக்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன் இருக்கு, கிரில்லிங் மட்டும் இருக்கிற மாதிரியான மைக்ரோவேவ் ஓவன்ஸ் இருக்கு. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி மைக்ரோவேவ் ஓவன்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லிட்டர் கெப்பாசிட்டியில் தான் மைக்ரோவேவ் ஓவனை நம்ம கால்குலேட் பண்றோம், நமக்கு எவ்வளவு தேவையோ அதை பொறுத்து. ஸோ உங்க வீட்டில் பாத்தீங்க அப்படின்னா 4க்கும் அதிகமாக இருக்கிறாங்க மெம்பர்ஸ் அப்படின்னா நீங்க தாராளமா 28+ அப்படின்ற மாதிரியான லிட்டர் கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடிய மைக்ரோவேவ் ஓவனை சூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மைக்ரோவேவ் ஓவன்ல உங்க வீட்டில் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கறத கமெண்ட்ல போடுங்க. அதுக்கேற்ற மாதிரியான மைக்ரோவேவ் எது பெஸ்டா இருக்குன்றத நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். சோ மைக்ரோவேவ்ஸ்ல நமக்கு சில மிக முக்கியமான ஆப்ஷன்ஸ்லாம் இருந்தா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கலாம். அது என்னென்ன ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்டிவ் டீஃப்ரோஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குழம்பு சூடு பண்றதுக்கு, அதாவது ஏற்கனவே பண்ண டிஷ்ஷை திரும்பவும் ரீஹீட் பண்றதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு இந்த ஃபங்க்ஷன். டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்களா பாருங்க. ஸோ அது மூலமா தான் நம்ம என்னென்ன மாதிரியான ஐட்டம்ஸ் குக் பண்றோம், அது டைமிங் எப்படி ஓடிட்டு இருக்கு, எவ்வளவு டெம்பரேச்சர்ல குக் ஆயிட்டு இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க முடியும். அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டிஜிட்டல் டிஸ்பிளே அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஆட்டோ குக்கிங் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் கொடுத்திருப்பாங்க. ஆக்சுவலா இது எப்படின்னா நீங்க உள்ள வைக்கக்கூடிய ஐட்டமுக்கு ஏத்த மாதிரியான அவங்க 200+ டிஷ்ஷஸ்க்கான மெனுஸ் ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் நீங்க அதை டேப் பண்ணிட்டு நீங்க உள்ள ப்ராடக்ட்டை வச்சிட்டீங்க அப்படின்னாலே அதுக்கு ஏத்த மாதிரியான டெம்பரேச்சர்லயும் டைமர்லயும் அது ஆட்டோமேட்டிக்கா குக் ஆகும். அதுதான் இந்த ஃபங்க்ஷன். உங்களுக்கு உள்ள வரக்கூடிய டர்ன் டேபிள் நல்லா லார்ஜா கொடுத்திருக்காங்களா பாத்துக்கோங்க. ஏன்னா 360 டிகிரி அளவுல உள்ள உங்களுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ உள்ள இருக்கக்கூடிய ஃபுட்டு ஃபாஸ்டா பெரிய பாத்திரமா வச்சோம் அப்படின்னா இமிடியேட்டா குக் ஆகும் இல்லையா. ஸோ அப்போ லார்ஜா இருக்கக்கூடிய ஒரு டர்ன் டேபிள் கொடுத்திருக்காங்களான்றத ஃபாலோ பண்ணுங்க பார்த்து. ஒரு சில ப்ராடக்ட்ல பவர் லெவல்ஸ் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ள என்ன ஐட்டம் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி. ஸோ இதை நீங்க மேனுவல் டீடைல்டா ஒர்க் அவுட் பண்ணிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த மேனுவல் வச்சு அதுக்கேற்ற மாதிரியான பவர் லெவல்ஸ் எல்லாம் நீங்க தாராளமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் மைக்ரோவேவ் ஓவன்ல. மைக்ரோவேவ் ஓவனை பொறுத்த வரைக்கும் 1 வருஷத்துக்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 2 இயர்க்கான மேக்னட்ரான் வாரண்டி அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. ஸோ உள்ளுக்குள்ள அந்த சுத்துது அந்த ஹீட்லாம் ப்ரொடியூஸ் ஆகலையா அதை பேஸ் பண்ணி இதிலே ஜாக் டயல், மேனுவலுக்கான புஷ் பட்டன், கூடவே ஸ்டார்டர் கிட், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம ஒரு பர்டிகுலரா மைக்ரோவேவ் ஓவன் வாங்கும்போது கொடுத்துடுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மிக முக்கியமா உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் இருந்தால் மட்டும் நீங்க ஒரு நல்ல ப்ராடக்டா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க மைக்ரோவேவ் பொறுத்த வரைக்கும். இப்போ நான் சொல்லியிருந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் மைக்ரோவேவ் ஓவன் பண்ணலாம் என்ன இருக்குன்றத ரொம்ப டீட்டெயில்டா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல போரோசில் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 10 லிட்டர் ஓவன், டோஸ்டர், கிரில்லர் அண்ட் பீஸா ஓவன் மாடலா வருது. கேக் ஓவன் ஃபார் பேக்கிங் அண்ட் 3 ஹீட்டிங் ஆப்ஷன்ஸோட தராங்க. ஓவன் கம்ஸ் வித் குக்கிங் ட்ரே, கிரில் ரேக்கோட வருது. OTG கம்ஸ் வித் 1 இயர்க்கான வாரண்டியும் தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3,699 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1485 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல பஜாஜ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். ஓவன், டோஸ்டர், கிரில், OTG வித் பேக்கிங் அண்ட் கிரில்லிங் ஆப்ஷன்ஸோட வருது. ஓவன் ஃபார் கிச்சன் வித் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் டோரோட தராங்க. டெம்பரேச்சர் கண்ட்ரோல் ரேஞ்ச் 0 to 250 டிகிரி செல்சியஸ் வரும். கெப்பாசிட்டி 16 லிட்டரும். சூட்டபிள் ஃபார் 2 to 3 பீப்பிள் தாராளமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3,799 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 7,996 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல ஐபெல் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 25 லிட்டருக்கான எலக்ட்ரிக் ஓவன், டோஸ்டர், கிரில், OTG மாடலா வருது. 1600 வாட்ஸ்க்கான 60 மினிட் டைமர் வித் இன்னர் லைட் டெக்னாலஜியும் தராங்க. ரொட்டிசையர் ஃபங்க்ஷன் அண்ட் ஃபுல் பிளாக் ஹவுசிங்கோட வருது. டர்ன் டைம் டயலர், அது மட்டும் இல்லாம கிளாக் வைஸ் டிசைட் குக்கிங்க்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3,830 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 269 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல ஆஸ்மான் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 25 லிட்டருக்கான ஓவன் டோஸ்டர் கிரில்லர் ஓடிஜி ஓவனா வருது. அட்ஜஸ்டபிள் டெம்பரேச்சர் பர்ஃபெக்ட் குக்கிங் ரிசல்ட் கிடைக்கும். கம்ஸ் வித் ஸ்லீக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியோட வருது. இனிஷியேட்டிவ் கண்ட்ரோல் அண்ட் ரிமூவபிள் க்ரம் டைவும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3880 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 66 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஆக்ரோ மார்பல் ஓவன் பத்தி பார்க்க போறோம். டோஸ்டர் கிரில்லர் வித் மோட்டரைஸ்டு ரொட்டி சைரோட வருது. அட்ஜஸ்டபிள் டெம்பரேச்சர் ஃப்ரம் 100 டிகிரி செல்சியஸ் டு 250 டிகிரி செல்சியஸ் வரும். ஹீட் ரெசிஸ்டன்ட் டெம்பர்ட் கிளாஸ் விண்டோ கொடுத்திருக்காங்க. கம்ஸ் வித் 1 இயர்க்கான வாரண்டியும் மேனுஃபேக்சர் சைட்ல இருந்து ப்ரொவைட் பண்றாங்க. Amazonல இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 3939 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 11674 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஓவன் எல்லாத்தையும் Flipkart and Amazonல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கம்பெனி பின் பண்றேன். வேணும் அப்படின்னா ஆப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீடியம்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் வந்து சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. யூ ஹேவ் a nice day.